ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பேர்ட்ஸ் அண்ட் டெக்னிக்கல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பேர்ட்ஸில் வந்து எப்படி நம்ம வந்து குளிக்க வைக்கிறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணி ஆல் சொல்லிட்டு கொடுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு சின்ன லைக் ஒன்று பண்ணுங்கள். வாங்க டாபிக் உள்ள போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துங்க. அப்படின்னா பிளாஸ்டிக் டப்பா எதுனா இருந்ததுன்னா அதில் லைட்டாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிங்க. அந்த கப்பில் வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றாதீங்க. பட்ஜெஸ்க்கு கால் வந்து நனைகிற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றிங்க. அதிகமாக ஃபுல்லாக தண்ணி ஊற்றுனாங்க அதில் வந்து இறங்கிறதுக்கு வந்து பேர்ட்ஸுக்கு வந்து பயப்படும். அதனால் கால் மட்டும் நனைகிற மாதிரி கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிங்க. அந்த வாட்டரில் வந்து லைட்டாக வந்து கொத்தமல்லி அப்படி இல்லை புதினா நீங்கள் வந்து தூவி விடுங்க. நான் வந்து தென்னை செடி தான் போட்டிருக்கேன். பேர்ட்ஸுங்க வந்து அதை பார்த்தோன்னே அதை வந்து சாப்பிட்றதுக்கு வரும். அப்போ அதை வந்து தண்ணியை பார்த்தோன்னா அதில் வந்து குளிக்கணும்னு ஆசை வரும். அந்த பேர்ட்ஸுங்களுக்கு உடனே குளிக்க ஆரம்பிக்கும் அந்த பேர்ட்ஸு. இந்த சம்மர் டைமில் வந்து அடிக்கடி பேர்ட்ஸுங்கெல்லாம் குளிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இது மாதிரி கண்டிப்பாக பண்ணுங்கள். அந்த பேர்ட்ஸுங்க வந்து குளிக்கிறப்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வாட்டர் வைக்கிற பாத்திரம் வந்து ஷேக் ஆகாமல் பார்த்துங்க. கொஞ்சம் வெயிட்டான பாத்திரமாக நீங்கள் வந்து வைங்க. ஏன்னா ஷேக் ஆச்சுன்னா அதில் வந்து உட்காரத்துக்கு வந்து பேர்ட்ஸுக்கு வந்து பயப்படும். அதனால் கனமான பாத்திரம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வைங்க. பொதுவாகவே வந்து பேர்ட்ஸுங்கெலாம் வந்து காலையில் டைம்லேயே குளிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் ஒரு 7-7:30 மணிக்கெலாம் இது மாதிரி வாட்டர் வச்சுருங்க கேஜில். அந்த வாட்டரில் வந்து இது மாதிரி போட்டு வைங்க. கொத்தமல்லிலாம் கண்டிப்பாக குளிக்கும். காலனி செட்டப்பில் வந்து ஒரு பறவை வந்து குளிக்க ஆரம்பிச்சதுமே எல்லா பறவையும் வந்து குளிக்க ஆரம்பிச்சிடும். செப்பரேட் ப்ரீடிங் கேஜ்லேயும் இது மாதிரி வந்து குளிக்கும். உங்கள் பேர்ட்ஸ் கேஜ்லேயும் இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எதனா டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.